உடம்பெல்லாம் கொஞ்சம் ஆட்டி கேட்டியா? நான் வெயிட் பார்த்தேன், கிட்டத்தட்ட 90 கிலோ இருக்கேன் நான். உங்களுக்கு என்ன? நல்ல கையெல்லாம் தட்டி பாடலாமா? பேப்பர் இருந்தாலும் பரவாயில்ல. ஓ எஸ். சகோதரர்கள் எல்லாரும் நல்ல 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 உற்சாகமாய் கை தட்டி, சகோதரிகள் எல்லாரும் அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. சொல்லுங்க. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. சொல்லுங்க. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. அனைத்தையும் அருளிடும். பாடுங்க, நீங்களே பாடுங்க. ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. யெகோவா ஈரே, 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 யெகோவா ஈரே. யெகோவா ஈரேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாம் தருபவர், எல்லாம் தருபவர். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. உள்ளுள்ள இடங்களில் எங்களை தினமும் சுகமாய் நடத்திடும், கழுகினை போல் எம்மை சுமந்திடும் எங்கள் தேவனே. சொல்லுங்க. உள்ளுள்ள இடங்களில் எங்களை தினமும் சுகமாய் நடத்திடும், கழுகினை போல் எம்மை சுமந்திடும் எங்கள் தேவனே. யெகோவா ருவா, யெகோவா ருவா, யெகோவா ருவா. தங்கச்சி சொல்லு. யெகோவா. வாலிப பிள்ளையே ஆமென். யெகோவா ருவா, யெகோவா ருவா, யெகோவா. யெகோவா ருவான்னு என்ன அர்த்தம் தெரியுமா? எங்கள் மெய்ப்பனே. ருவா. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. சேட்டையின் மறைவில் அடைக்கலம், தீமைகள் அணுகாமல் காத்திடும், எல்லைகளை விரிவாக்கிடும் எந்தன் தேவனே. கர்த்தர் உன்னை சேட்டையில் வைத்து மறைப்பார். மறைவில் அடைக்கலம், தீமைகள் அணுகாமல் காத்திடும், எல்லைகளை விரிவாக்கும், விரிவாக்கிடும் எங்கள் தேவன். எல் ஷதாய், எல் ஷதாய் நீரே, எல் ஷதாய் நீரே, எல் ஷதாய் நீரே, எல் ஷதாய். நீ வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். எல் ஷதாய் சொல்லுங்க. நீங்க தான்ப்பா. எல் ஷதாய் என்றால் சர்வ வல்ல தேவன். உனக்காய் எதையும் செய்வார். எல் ஷதாய்
அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. தேவனால் பிறந்தவன் எவனுமே உலகத்தை ஜெயிப்பது நிச்சயமே. மலைகள் பெயர்ந்து போ இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாம பேப்பர்லாம் கீழே வச்சிருங்க, பேப்பர்லாம் கீழே வச்சிருங்க. தேவனால் பிறந்தவன் எவனுமே உலகத்தை ஜெயிப்பது நிச்சயமே. மலைகள் பெயர்ந்து போகுமே இயேசுவின் நாமத்தில். நல்ல கைகளை தட்டி பாடுவோம். ஆமென். யெகோவா நிசியே, யெகோவா நிசி என்றால் வெற்றி, வெற்றி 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 வெற்றி. யெகோவா நிசியே, யெகோவா நிசியே. சொல்லுங்க, யெகோவா நிசியே. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி. ஓ யெகோவா நிசியே, யெகோவா நிசியே. அனைத்தையும் அருளிடும். நல்ல நல்ல கை தட்டுமா. உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம். சமாதானத்தின் தேவன் அவர். ஷாலோம், யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம். யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா. யெகோவா ஷம்மா என்றால் என்னோடு இருக்கிற தேவன். சொல்லுங்க, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை இறங்குவதாக, உம்முடைய மகிமை இறங்குவதாக. இப்போதும் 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 இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஈரே, அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. அனைத்தையும் அருளிடும் ஆண்டவர் இயேசுவே, உந்தன் வலக்கரம் எம்மை உயர்த்தட்டும் எங்கள் தேவனே. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. பிள்ளைகள் எல்லாம் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. எல்லாம் தருபவரே, எல்லாம் தருபவரே. ஈரே, யெகோவா ஈரே. சொல்லுங்க. எஸ் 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 எஸ். உம்முடைய வல்லமை, வல்லமை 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 ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும், தாராந்திரையில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவர் மேலும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. உடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. இப்போது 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 உடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே, உடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் உண்டாகட்டும். உடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. எல்லா விதமான வியாதி தொல்லைகள் விலகி போவதாக.